இந்த வீடியோவில் ஒரு ஸ்மார்ட் பல்போட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பல்ப் வந்து நான் சேனலுக்காக, அதாவது அன்பாக்சிங் பண்ணணும் அப்படிங்கிறக்காண்டி வாங்கலை. நான் ஒரு பர்சனல் யூஸ்க்காண்டி வாங்கினேன். ஒரு 3 மாதம் ஆச்சு. ஸோ கண்டென்ட்டு ரொம்ப கிடைக்கல. நான் தேடி ரொம்ப தலைவலிச்சு போச்சு. அப்போ தான் வந்து நம்மக்கிட்ட ஒரு கண்டென்ட் இருக்குது அப்படிங்கிற ஞாபகம் இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோவோட இந்த ஒரு 3 மாதம் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த 3 மாதத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் அண்டு ரிவ்யூ அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்கடா பல்ப் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் அப்படியே ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், வந்துடுறேன். அப்படியே இருந்துருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதுதான் இந்த பல்பு. இதுதான் வந்து நான் செம்மையாக சொல்லுது. இந்த பல்பாக தான் வந்து நானும் பர்சனலாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்சம் லைட்டிங் கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. இது திருப்பியும் பாக்ஸ்குள்ளே போட்டு அதுக்கப்புறம் அன்பாக்ஸ் பண்ணணும். சரி, நான் இதுக்குள்ளே வைக்கிறக்குள்ளாட்டியும் நீங்கள் இன்ட்ரோவை பார்த்துட்டு வந்துடுங்க. வெல்கம் டு டெக் பிக்சர். அன்பாக்ஸ் பண்ணலாமா? அதுக்கு முன்னாடி இந்த பல்பு வந்து ஹலோனிக்ஸ் அப்படின்ற ஒரு பிராண்டோட பல்பு. 12 வாட்ஸ் சப்போர்ட் உள்ள ஒரு RGB LED பல்பு. இது வந்து கூகுள் அசிஸ்டண்ட்லேயும் கனெக்ட் பண்ணிக்கலாம், அமேசான் அலெக்ஸா அதுலேயும் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் வந்து வெறும் அமேசான் அலெக்ஸான்னு மட்டும்தான் போட்டிருக்காங்க. இது மாடல் வந்து B22 அப்படின்ற மாடல் தான். முக்கியமான விஷயம், இது வந்து மேட் இன் இந்தியா கிடையாது, மேடு ஃபார் இந்தியா அப்படின்ற. மேடு ஃபார் இந்தியான்னு என்ன அர்த்தம் தெரியல. ஓகே, வேறு அவ்வளோதான். அப்படியே அன்பாக்ஸ் பண்ணிடுவோமா? உள்ளே பார்த்தோம்னா ஒரு பேர் வந்து இது ஒரு யூசர் கைடு கொடுத்துருக்காங்க. இது வந்து யாரும் படிக்க மாட்டோம், பட்டு நான் கனெக்ட் பண்ணுறக்குள்ளாட்டி போகும்போது ஆயிடுச்சு. இதை படித்ததுக்கு ஓரளவு புரிஞ்சிச்சு. ஏன்னா இது வந்து சில பேருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் கனெக்ட் பண்ணுறது. அவ்வளோதான். உள்ள ஒரு பல்பு லாக் பண்ணியிருக்கா. நான் தான் லாக் பண்ணி கம்மியில் கொடுத்த மாதிரி இந்த லாக் பண்ணுறது போகணும்னு ஆயிடுச்சு. இதுதான் பல்பு. இதெல்லாம் கீழே போட்டுருவோம். ஓகே, சாதாரண பல்ப் மாதிரி தான் இருக்கும். சாதாரண பல்போட கொஞ்சம் பெருசாக இருக்கும், கொஞ்சம் வெயிட்டாகவும் இருக்கும். கையில் எடுக்கும் போதே வந்து ஃபீல் பண்ண முடியும். ஓகே, இதுதான் பல்பு. இந்த பல்பை வந்து நம்ம கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா, ரவுட்டர் இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனையெல்லாம் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஈஸி. அந்த யூசர் கைடை வச்சு கூட நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் என்கிட்ட வந்து ரவுட்டர் இல்லை, நான் வந்து வெறும் மொபைலை வச்சு தான் கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இதை வந்து கனெக்ட் பண்ணுறது. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரவுட்டரில் கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் வந்து செஞ்சுருக்காங்க. பட் மொபைலில் கனெக்ட் பண்ணலாம். நான் சொல்கிற விஷயத்தை வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஓகே, இப்போ இந்த பல்பை வந்து கனெக்ட் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நான் மாட்டிக்கிறேன். மாட்டிட்டு ஓகே, லைட்டையும் போட்டாச்சு. ஓகே, இந்த மொபைல் ஃபோனை இந்த பல்பை கனெக்ட் பண்ணணும்னா, மொபைல் ஃபோன் மூலியமாகவே கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 2 மொபைல் ஃபோன் எடுத்து வச்சுக்கணும். எடுத்தாச்சு. இந்த மொபைல் ஃபோனை அப்படி தூக்கி வச்சுருவோம். இந்த மொபைல் ஃபோன் அப்படி வச்சுருவோம். இதில் வந்து இங்கே வந்து ஒரு மொபைல் ஃபோனில் வந்து ப்ரைமரியாக கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுக்கணும். இன்னொன்று வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு மொபைல் ஃபோன் வச்சுக்கணும். அது எதுக்குன்னு வந்து இனிமேல் அடுத்து சொல்கிறேன். இதில் வந்து இங்கே ப்ரைமரியாக கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த மொபைல் ஃபோனில் ஹாட்ஸ்பாட்டையும் நெட்டையும் கனெக்ட் பண்ணி அதை ஒரு ஓரமாக வச்சிடணும். அதுக்கப்புறம் அந்த மொபைல் ஃபோன் தேவையே கிடையாது. அதுக்கப்புறம் செகண்டரி ஒரு மொபைல் ஃபோன் எடுத்து வைக்க சொன்னேன் பார்த்தீங்களா,
அந்த மொபைல் ஃபோனில் எடுத்துகிட்டு ஹலோனிக்ஸ் ஆப்பை வந்து 2 மொபைல் ஃபோன்லேயுமே இன்ஸ்டால் பண்ணிடணும். இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து நெட்டை ஆன் பண்ணி ஹாட்ஸ்பாட்டை ஆன் பண்ணிவிட்டு அந்த ஹலோனிக்ஸ் ஆப்பை வந்து சைன் அப் பண்ணி வச்சிடணும் 2 மொபைல் ஃபோன்லையுமே. பல்பை வந்து ஒரு 3 வாட்டி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணணும். ஆன் பண்ணதுக்கப்புறம் லைட்டு பிளிங்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஆனதுக்கப்புறம் செகண்டரியாக உள்ள மொபைல் ஃபோனை எடுக்கணும். உள்ளே போனதுக்கப்புறம் உங்களோட ஒய்ஃபை ஐடியும் பாஸ்வேர்டையும் கேட்கும். கொடுத்து கனெக்ட் பண்ணிக்கிற வேண்டியது. கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் உள்ளே போனீங்க அப்படின்னா மேனுவலாக கனெக்ட் பண்ணுறதா இல்லை ஆட்டோ ஸ்கேன் பண்ணி கனெக்ட் பண்ணுவான்னு கேட்கும். தயவு செஞ்சு ஆட்டோ ஸ்கேன் பக்கம் போயிருங்க. ஏன்னா வந்து மேனுவலாக கனெக்ட் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம். ஆட்டோ ஸ்கேன் பக்கம் போயிட்டீங்கன்னா உள்ளே போனதுக்கப்புறம் ஆட்டோ ஸ்கேனில் ஒரு 20 செகண்ட் கிட்ட ஸ்கேன் பண்ணிக்கிட்டே இருக்கும். பண்ணதுக்கப்புறம் டக்குன்னு பிளிங்க் ஆகிறது நின்றதுக்கப்புறம் ஒரு 10 செகண்ட் கழித்து உங்கள் பல்போட மாடல் வரும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் கனெக்ட் பண்ணி உள்ளே போயிடலாம். அவ்வளோதான் ஸ்டெப்பு. இதை வந்து நீங்கள் ப்ராப்பராக வந்து யூஸ் பண்ணால் தான் வந்து வரும். போனதுக்கப்புறம் உள்ளே இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். உள்ளே வந்து நீங்கள் கூல்லையும் வச்சுக்கலாம், இல்லை வார்ம் லைட் வேணுமா வார்ம் லைட்லேயும் வச்சுக்கலாம். அது மாதிரி பிரைட்டை வந்து குறைச்சி கூட்டிக்கலாம். நீங்கள் வார்ம்லேயே வச்சுருக்கோம், இல்லை கொஞ்சம் இதுவாக வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் கலர் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குல்ல, உங்களுக்கு இன்னும் தெரியணும்னா தெரியல, எனக்கு தெரியல, ஒரு நிமிஷம் வேணாம். இப்போ தெரியும் உங்களுக்கு. க்ரீன் கலர், இந்த மாதிரி நிறையா கலர் இருக்குது. இந்த மாதிரி நிறையா கலர் நம்ம வச்சுக்க முடியும். அது போக ஒரு ப்ளூவில் வச்சுருக்கோம்னா இது பூனை பிரைட்டை கூட்டியும் உரைச்சிக்கலாம், டிம் பண்ணியும் ஆன் பண்ணிக்கலாம். நல்லா கான்ட்ராஸ்ட்டாக வேணும் ஃபுல்லாக வச்சுருது. இல்லை கொஞ்சம் லைட் கலராக வேணும் அப்படின்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக கூடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சீன் அப்படின்னு இருக்கா. சீனில் நைட் அப்படின்னு இருக்கும். விட்டிலாம் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ரீட் அப்படின்னு இருக்கும். அதில் பண்ணிங்கன்னா அது வந்து ஒரு வார்ம் கலந்து ஒரு கூல் கலராக இருக்கும். ஒர்க்கிங் வந்து கொஞ்சம் கூல் கலரில் இருக்கும். அது மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்குது. இந்த ஃபஸ்ட்டு உள்ள 3 ஆப்ஷன் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இந்த கலர்ஃபுல் அப்படின்றது வந்து ஒவ்வொரு கலராக மாறிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். டேஸ்லிங் அப்படின்றதும் அதே தான், கலர் மாறிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் இதுவும் அதே தான். கலர் வந்து சாஃப்டாகி மாறும். இல்லை கொஞ்சம் நல்லா சாஃப்டாகி மாறும்னா அந்த சாஃப்ட் அப்படின்னு இருக்கிறது தெரியும் உங்களுக்கே டிஃப்ரெண்ட்டு. அவ்வளோதான். அது அடுத்து இதில் ஒரு செம்ம ஃபீச்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மியூசிக் அப்படின்றது. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பேச பேச மாறிக்கிட்டே இருக்கும் பல்பு. இது வந்து ஒரு செம்ம ஃபீச்சர். இப்போ வந்து நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்க, இல்லை கொஞ்சம் ஒர்க் டென்ஷனாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மோடில் வச்சுட்டு ஒரு பாட்டை வந்து ப்ளே பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு படுத்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம். கொஞ்சம் ரிலாக்ஸிங்காக இருக்கும். அது போக வேறு மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் மொபைல் ஃபோன்லேயே ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம், ஷெட்யூல் பண்ணிக்கலாம். எந்த டைமிங்கில் வேணும் அப்படின்றத வந்து நீங்கள் ஆட் கொடுத்து எப்போ எரியணும் எப்போ அமரணும் அப்படின்றத ஷெட்யூல் பண்ணிக்கலாம். அது போக வந்து எவ்வளோ நேரம் எரியணும் அப்படின்றத நீங்கள் செட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை பற்றி மெயினாக சொல்லணும்னா இந்த ஆப்பில். ஓகே, இப்போ லைட்டை போட்டுருவோம். இவ்வளோதான் இந்த பல்பை செட்டப் பண்ணி யூஸ் பண்ணுறது. இதோட மற்ற ஃபீச்சரை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ தான் நம்ம சேனல்லே வந்து ஃபஸ்ட்டு அன்பாக்சிங் வீடியோ. பெருமையாக இருக்கே. ஃபஸ்ட்டு இந்த பல்போட கெட்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவுட்டர் இல்லாதவங்களுக்கு வந்து இதை கனெக்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த ஸ்டெப்பில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணலாம். ஒருவேளை திருப்பி வந்து டிசபிள் ஆகிடுச்சு, திருப்பி கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு மொபைல் ஃபோன் வந்து நம்ம தேடிக்கிட்டே இருக்கிறது வந்து கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். இன்னொரு மொபைல் ஃபோன் இல்லாதவங்களுக்கு வந்து இது வந்து கொஞ்சம் சிரமமாகவும் இருக்கும். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த பல்ப் வந்து 12 வாட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த பல்ப்லேருந்து வர்ற பிரைட் வந்து 12 வாட்ஸ்க்கான அளவு இல்லை. ஏன்னா நான் இதுக்கு ஏற்கனவே வந்து நான் ஒரு 10 வாட்ஸ் பல்பு யூஸ் பண்ணேன். சாதாரண நம்ம கடையில் விற்கிற பல்பு. அது வந்து இதோட நல்ல பிரைட்டாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
அதுதான் ஃபஸ்ட்டு நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுலேருந்து இந்த பல்புக்கு மாறும்போது வந்து கொஞ்சம் டிம்மாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இது 2வது கெட்ட விஷயம். இந்த ரேட்டுக்கு வந்து இந்த நெகட்டிவ் கொடுத்ததே பெரிய விஷயம்னா, மற்றபடி வந்து இதில் உள்ள நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட ரேட்டு. இந்த ரேட்டுக்கு வந்து வேறு எந்த பல்புமே இல்லை. மற்ற பிராண்ட் பக்கம் போனோம்னா எந்த பல்புமே கிடையாது. இவ்வளோ கம்மியாக இந்த பிராண்டில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அதுவும் அமேசானில். ஸோ வந்து இது ஒரு ஃபஸ்ட்டு நல்ல விஷயம். 2வது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து அலெக்ஸாலையும் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம், கூகுள் அசிஸ்டண்ட்லேயும் கனெக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப ஒரு நல்ல ஃபீச்சர். இப்போ சில பேர் வந்து ஸ்மார்ட் ஃபோன் செட்டப் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பாக மேக்ஸிமம் அலெக்ஸா தான் கன்சிடர் பண்ணுறாங்க. அப்படி பண்ணுறப்போ நம்ம வந்து அலெக்ஸாலையும் யூஸ் பண்ணிக்கலாம். சில பேர் வந்து கூகுள் அசிஸ்டண்ட் வச்சுருந்தாங்கன்னா அதில் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நம்ம மொபைல் ஃபோனில் தான் நம்ம கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னாலும் நிறைய பேரோட ஃபோனில் வந்து கண்டிப்பாக கூகுள் அசிஸ்டண்ட் இருக்கும். அது மூலமாக கனெக்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வேறு இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதோட ரேட்டு ஆல்ரெடி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த பல்போட ரேட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அமேசானில் 540 ரூபாய்க்கு வாங்கினேன். இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக ஒரு குறை சொல்ல முடியாத ஒரு நல்ல பல்ப் அப்படின்னே சொல்லலாம். இல்லை ஒரு 2 நெகட்டிவிட்டி இருந்தாலும் ஓகே, ஒரு சூப்பரான பல்ப் அப்படின்னு சொல்லலாம். வேறு அவ்வளோதான் இந்த வீடியோ. இதுவரையும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.